வெல்கம் டு ராஜிஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம பீட்ரூட் அல்வா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பீட்ரூட் எந்தளவு எடுத்துருக்கோமோ அதை விட 1.5 மடங்கு பால், தேவையான அளவு சுகர், தேவையான அளவு முந்திரி கிஸ்மிஸ் பழம். இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கிங்க. நெய் உருகுனதும் முந்திரி கிஸ்மிஸ் பழத்தை வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு முந்திரியை போட்டுக்கோங்க. முந்திரி பருப்பு லைட்டாக கலர் மாறினதும் கிறிஸ்மஸ் பழத்தை போட்டுடலாம். முந்திரி பருப்பு நல்லா பலூன் மாதிரி வந்ததுக்கப்புறம் எடுத்துடலாம். இப்போ இதே நெய்யில் நம்ம பீட்ரூட்டை போட்டுடலாம். நெய் பத்தலைன்னு தோணுச்சுன்னா இன்னொரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ரெண்டு நிமிஷம் நல்லா கிளறிட்டு பீட்ரூட்டோட பச்சை வாசம் போனதுக்கப்புறம் நம்ம பால் ஆட் பண்ணிடலாம். பால் பொங்க போகுது. பொங்கி கீழே வழிஞ்சிடாமல் கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. பால் பாதி வத்திருச்சு. இன்னும் நல்லா ஃபுல்லாக வத்தட்டும். பால் முக்கால்வாசி வத்திருச்சு. இன்னொரு கால்வாசி. பால் இந்த அளவுக்கு குறைஞ்சதுக்கப்புறம் சுகர் ஆட் பண்ணலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள். சுகர் பார்த்துட்டு அப்புறம் வேணும்னா போட்டுக்கலாம். நீங்கள் உங்களுக்கு வேணுங்கிற அளவு சுகர் போட்டுக்கோங்க. இதை நல்லா அல்வா பதத்துக்கு கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஹையில் வச்சுருந்தீங்கன்னா மேலெல்லாம் தெரிக்கும். நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு கெட்டியானதுக்கப்புறம் ஏலக்காய் பொடி போட்டுக்கோங்க. நல்லா வாசமாக இருக்கும். சும்மா ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி சட்டியில் ஒட்டாமல் பிரிஞ்ச வர அளவுக்கு நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. கடைசியாக இறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி கிறிஸ்மஸ் பழத்தை போட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. இது ஆறுச்சுன்னா இன்னும் நல்லா கெட்டியாகும். அதனால் இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கிறதே போதும். பீட்ரூட் அல்வா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.